ஸோ ஹாய் ஹலோ கைஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு எம்ஜே தமிழ் vlogs. என்னடா இது நடு ரோட்டில் நின்று நீ என்னடா வண்டியை வச்சு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்மளும் இதுக்கப்புறம் மோட்டோ vlog தாங்க பண்ண போகிறோம். டேய் அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பார்க்குற? ஹே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டோ vlogலாம் பண்ண போகிறது இல்லைங்க, அதே ஃபுட் vlog தான். இப்போ ஒரு கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். சரி அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போகலாமே. வீட்டில் பழைய வண்டி ஒன்று இருந்துச்சு, அதில் நாங்கள் பண்ண அட்ராசிட்டி தான் இந்த வீடியோ. பாருங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாரு அந்த சத்தம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்தில் அப்படியே ரொம்ப தூரம் தாண்டி வந்துட்டோம், கடையை தாண்டி. என் கூட வந்தவங்களும் சொல்லலை, ஏன்டா என்ன இப்படி சோதிக்கிறீங்கன்னு திட்டிகிட்டே வண்டியை திருப்பி மறுபடியும் அந்த கடைக்கு போக ஆரம்பித்தோம். ஸோ கைஸ், இந்த ரோட்டில் நீங்கள் ஆல்ரெடி வந்திருந்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரோடு யார் யாருக்கெல்லாம் தெரியுன்றதை முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரோடு பார்த்தீங்கன்னா என்னோட உண்மையான ஒரு ஃபேவரட்டான ரோடு. ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கே வந்து பயங்கரமாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக பாகாயம் சிஎம்சி சாடு தாண்டி தான் இருக்குது. யாராச்சும் இந்த சைடு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம கடைக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த கடை தாங்க கைஸ் நம்ம இப்போ வந்திருக்கிறது. 40 ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாக டீ வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க, பார்க்கலாம். ஸோ கைஸ், கடைக்கு உள்ளே போகும்போதே வந்து ஃபுல்லாக ரெட்டிஷ் கலரில் கலரிங் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரெட்னாலே ஆல்மோஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அதனால் கடைக்கு உள்ளே போகும்போதே கடையை பான்னு பார்த்துட்டே போனேன். உள்ளே போயிட்டு மெனு கடை பார்க்கலாமேன்னு பார்த்தா இவ்வளோ வெரைட்டியாக டீ இருக்குன்னு அப்படின்னு நானே ஷாக் ஆகிட்டேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் டீஸ் வச்சுருக்காங்கன்ட்டு. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஸோ கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மத்தியான டைம்லாம் போயிருந்தோம். இப்போ வந்து டீலாம் குடிக்க முடியாது, நம்ம ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்ட்டு கோலி சோடா தான் கைஸ் குடித்தோம். நிறைய வெரைட்டி ஆஃப் ஜூஸ் வச்சுருந்தாங்க. நான் வந்து இதில் ப்ளூபெரி சூஸ் பண்ணியிருந்தேன், என் ஃப்ரெண்டு பன்னீர் சூஸ் பண்ணியிருந்தான். உண்மையாக சொல்லணும்னா ப்ளூபெரியை விட பன்னீர் தாங்க பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் சரி எல்லா வெரைட்டிலும் கலந்து அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங் அடிக்கலாம்னு ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொயக்கா ஃப்ளேவர், ஆரஞ்சு ஃப்ளேவர் மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தோம். மிக்ஸ் பண்ணால் இந்த தண்ணியும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணால் எப்படி மேலே நிற்கும் பார்த்தீங்களா கைஸ்? அது மாதிரி வந்து ஆரஞ்சு மேலே நிற்குது, மிக்ஸே ஆகலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவே மிக்ஸ் ஆச்சு. சரி குடிச்சு தான் பார்ப்போம். ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா அப்படின்னு குடிச்சு பார்த்தா கர்மா நம்ம மாப்பிள்ள பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கோலி சோடலாம் வேணாப்பா, எனக்கு இந்த பாதாமே போதும்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு தனியாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இதெல்லாம் குடிச்சு முடிச்ச பிறகு நாங்களும் ரேசர் தான் அப்படின்னு பைக்கோட ஆரம்பிச்சா என் தலைவன் குறுக்க வந்துட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. குறுக்க இந்த கௌசிக் வந்தா சரி வந்தது வந்துட்ட ஓரம் போடா கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு முறுக்கிட்டு வேறாப்பாக வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோங்க. கடைசியில் பார்த்தா ஓட்டுக்கு வண்டியே பஞ்சர் ஆகிடுச்சுங்க. கடைசியில் தள்ளி தான் வீட்டுக்கு வந்தேன். சரி கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல், லவ் யூ ஆல். காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.